ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் ஷெர்வின் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நான் கம்பு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான கம்பு புட்டு ரெசிபி தான் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கம்பு சாப்பிட்றதால என்னென்ன நல்லதுன்னு பார்த்துடலாம். நம்ம கம்பு ரெகுலராக எடுத்துக்கிறதால நம்மளோட ஹேர் ஃபால் எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். கம்பில் கெராட்டின் இருக்கிறதால கெராட்டின் நார்மலாகவே ஹேருக்கு நெயிலுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் கம்பு நீங்கள் வீக்லி ஒரு 1 டைம் இல்லை 2 டைம் எடுத்துக்கோங்க. வயிற்றில் ஏற்படுற செரிமான பிரச்சனை, அதுக்கப்புறம் வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் கம்பு ரெகுலராக எடுத்துக்கிறதால சரியாயிடும். அதுக்கப்புறம் தேவையில்லாத டைம்லாம் நிறைய பேருக்கு பசிக்கும் இல்லையா, அது மாதிரி பசியை கட்டுப்படுத்தும். தேவையான டைமுக்கு மட்டும் பசிக்க வைக்கும் கம்பை ரெகுலராக எடுத்துக்கிறதால. அதுக்கப்புறம் குடலில் ஏற்படுற புற்றுநோய், இப்போ நிறைய பேர் குடலில் புற்றுநோய் நிறைய ஏற்படுது, அதெல்லாமே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கப்புறம் தோல் சுருக்கம்லாம் இப்போ சீக்கிரமாகவே நிறைய பேருக்கு வந்துடுது இல்லையா, அந்த தோல் சுருக்கம் எல்லாமே கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களாம் இருந்தால் கம்பு புட்டு ரெகுலராக எடுத்துக்கோங்க. நான்லாம் டெலிவரிக்கு அப்புறமா எங்கள் அம்மா கம்பு களி கூழ் அது மாதிரி கொடுப்பாங்க எனக்கு. ஆனால் அதில் எனக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது. அதனால் இது மாதிரி புட்டாகவே எனக்கு பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது நான் அதிகமாகவே சாப்பிடுவேன். அதனால் பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களா இருந்தால் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பால் அதிகமாக சுரந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கம்பு புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கை, குட்டி கை எட்டி எட்டி பார்க்குது இல்லையா, அது சாய் குட்டியோட கை தான். அவர் தான் இப்போ கம்பு புட்டு பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. கம்பை ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். அதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 வீக்கில் ஒரு 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் ஆகுது நீங்கள் கம்பு களி இல்லை கம்பு கூழ், கம்பு புட்டு இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபைனாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக அரைச்சிக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஸ்டீம் பண்ணுறதுக்காக அந்த பிளேட் வச்சுருக்கேன். அது மேலே இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த புட்டு மாவு எடுத்து அதில் போட்டுக்கலாம். புட்டு மாவு மேலே சேர்க்கறதுக்காக நான் கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம் நம்ம அந்த புட்டு மாவு மேலே. இப்படி நம்ம புட்டு மாவு மேலே கோகோனட் நம்ம போட்டு நல்லா ஆவியில் வேக வைக்கும் போது அதோடய ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கமன்னு வாசனையோட வேறு லெவலில் இருக்குது இந்த புட்டு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கையால் நல்லா உதிர்த்து விடுங்க. உதிர்த்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பொல பொலன்னு ஆகிடும். அப்படி உதிர்த்து விட்டு உங்களுக்கு பொல பொலன்னு வரலன்னா மிக்ஸி ஜாரில், தண்ணி இல்லாத மிக்ஸி ஜாரில், ட்ரையான மிக்ஸி ஜாரில் அந்த மாவை அப்படியே சேர்த்துட்டு ஒரு ஓட்டு பேக்கில் ஓட்டிங்கனாலே நல்லா உதிரியாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனாலே போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு கையால் பண்ணி பாருங்கள். அப்படி வரலன்னா வேணால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், வெல்லம் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணாலே கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.